हाई फ्रेंड्स ऐम अरुल फ्रॉम द्रोणा अकाडमी नम्बर इनकी वीडियो पदवे पाकपर पाता नरेपेक डवट्स पाती सर वो ना इतना वह ना टीएनपीसी को वरें वो मुदल मुयचल वेटिपे मुझे डवट नरेपे डवटेंट पाती पाती नम्बर विषय एंटर आगे पाती सजेशन वो नरे केपम अंदमि केकोक विषय टीएनपीसी एपड़ना एपड़ी अब कहना इलेपाजूँ ट्रे पड़ा रे वर्ष ट्रे पड़ा मुझे मूँ वर्ष ट्रे पड़ा मुझे अभी और अंजुष पड़ता पास पड़ा अब नाल वर्ष पड़ता पास पड़ा अब मैं असा मैंड अब पाती डिग्री मेरे बोलो और मूँ वर्ष नम क्या पड़ी मुझे रे वर्ष कंपा पड़ी मुझे अब ताट वो मैं वंरी वो नार्मला वरक ताट्सा इतना रीसन पाती नम्बर एक्साम टीएनपीसी ग्रूप पाती ग्रूप फोर ग्रूप टू आरुम अब वो वर्ष रेष वर्ष अब वो अब कंपा और एक्साम उ पड़ताे कंपा वो अंदर रेष कुछ रे एक्साम मूँ एक्साम अटेंड पड़ मुझे सो टाइम ड्यूरेशन अधिकमुदा ना कंपा रे वर्ष पड़ी आगो मूँ वर्ष पड़ी आगो अब फील वो एल्मे अंत मेटालिटी वह सर आना उमान रीसन पाती नाम अंत एक्साम को मूँ मसम प्रिपेर पड़े कंपा कहें रे वर्ष मूँ वर्ष पड़ी पाती उमे मसम पड़ी एव्लो वर्ष पड़ी कंपा ना मूँ मस नालुसा वो उम्मीद उ पड़ी सोते पाती कंपा वो मुदल मुयचल वेटिपा सो अ ना सलक विषय नहीं फालो पड़ा सरिंगा सो वीडियो मुझमें पाती कंपा उम्मीद गेन कंपा सर ओके ना पात्रो सो मुदल कटमाना एक्साम पड़ी पोरी अब नावपी ना ग्रूप फोर को पड़ी पड़े ग्रूप टू को पड़ी पड़े ग्रूप वन पड़ी पड़ानु ट्रे पड़ी सर ऐन मुख्य विषय पाती एक्साम ट्रे पड़ो अक्साम उसे पड़ता कंपा पास पड़ी ओकेवा एक्साप्लना इ्रूप एक्साम और अप्ले पड़ा और ग्रूप टू दिपेर पड़ेना नम सर ओके ग्रूप वन कंपा और पास पड़ा और ग्रूप वन अंत एक्साम उड़ता मटा कंपा पास पड़ी फर्स्ट वो फालो पड़ेंगे एक्साम और सब पाता सर एक्साम पावल एल एक्साम पड़ी एल एक्साम अटेंड पड़ा अब ना एल एक्सामक विषय फर्स्ट पड़ी एक्साप्ल ग्रूप वन ग्रूप टू ग्रूप फोर इत मूत पड़ीन पुवानी जी के टापिक्स अंत हंड्रेड मार्क्स एल्तमें विषय फर्स्ट कवर पड़ी अदम एक्साम कॉलफर पड़ा अंत एक्साम पर्टिकुलर पार्ट्स मैं पड़ आरमी इक्साप्ल इतना ग्रूप वन ग्रूप टू को तैयारा जी के पार्ट्स फुला पड़ी मुड़चेंगे इक्साम ग्रूप फोर वर्दा ग्रूप फोर एक्स्ट्रा पड़ी तमिल मैं पड़ी अब तमिल मैं एक्स्ट्रा अंत कॉलफर वह पड़ी सो अंदर प्रिचिक्ला ओके एक्साम अंत एक्साम मट फोकस पड़ूंग अब एल एक्साम पड़ी एल एक्साम उन्नान विषय फर्स्ट पड़ी अदक एक्साम वरपो अंत एक्साम प्रिपेर पड़ी अब वो मेतड ओकेवा इत वो मुदल विषय नहीं पड़कूद एक्साम नम्बर पड़ी पोमी फर्स्ट पड़ूंग रिश्यम अंत एक्साम सिलबस अब फर्स्ट पारें अभी ये पड़ी को पाक अद्कान सिलबस एल एक्साम अगर टीएनपीएससी अभी क्या रिपोर्ट पाती केल केपा आना इतना अंत सिस्टम मतटा पाती वो एक्साम चिन्ह पते पत्ना अंत एक्साम कंपा और सिलबस अंत सिलबस मटा अंदर केल केपा सो अब नहीं एक्साम पड़ी पे तेजी अद्क अंत एक्साम सिलबस पारें अंत सिलबस एचिंग अंत सिलबस एचिकी अद विषय पाती सिलबस मत एने टापिक्स एतना सब्जेक्ट अंत सब्जेक्ट एं अब तेड आरमी सो मैक्सीम सिलबस एमें सिलबसुमें बेस्पन अब पाती समचर पुस्तकते बेस पड़ी एक ओके पातना सिलबस मतना पाती अप्डेशन पड़ा अदा रीसन மூணாவது சர்ச் பண்ணுங்க
ஓகேங்களா. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு சில சொல்லலாம், சமச்சீர் புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும் இது ஃபுல்லாக படிச்சிட போதும், கண்டிப்பாக நம்மளால் பாஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக படித்தா பாஸ் ஆகலாம், பட் ஆனால் தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் படிக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 6th bookல ஆரம்பிக்கிறீங்க, இப்போ நீங்கள் ஹிஸ்ட்ரி படிக்க போகிறீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் மொத்தமே ஒரு 12 topic தான் மெயினான டாபிக். ஆனால் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்ஸில் வந்து 6th to 12th வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக் கொடுத்துருப்பாங்க. அது புதிய கற்காலம் கொடுத்துருப்பாங்க, பழைய கற்காலம் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா, அது ஆரியநாரியம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் சிலபஸ்டே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து சமைச்சர் புக்ஸ் படிக்கணும் சொல்லுன்னா அதையும் நீங்கள் சேர்த்து படித்தாலும் அப்போ அதில் படிக்க வேண்டிய டைம்ஸ் வந்து உங்களுக்கு வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் எந்த விதமான யூஸுமே உங்களுக்கு கிடையாது, சரிங்களா. ஸோ ஃபஸ்ட் விஷயம் என்ன, சிலபஸ். அதுக்கப்புறம் கலெக்ஷன் ஆஃப் மெட்டீரியல்ஸ், அதாவது என்னென்னா மெட்டீரியல்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா வெளியில் நம்ம கடையில் போய் வாங்கணும் சார், சக்தி கைடு, சுறா கைடு, அந்த கைடெலாம் வாங்கணும் சார், தயவு செஞ்சு அந்த மாதிரி எந்த கைடுமே யூஸ் பண்ணாதீங்க. முழுக்க முழுக்க சமச்சீர் புஸ்தகத்தை மட்டும் படிங்க. சமச்சீர் புஸ்தகத்தில் மட்டும் தான் கேள்விகள் கண்டிப்பாக கேட்குறாங்க. சப்போஸ் அதில் தப்பாக இருந்தாலும் அந்த ஆன்சருக்கும் தப்பாக தான் இருக்கும், நீங்கள் அதனால் கவலைப்பட தேவையில்லை. புக்ஸில் என்ன இருக்கோ, சமச்சீர் புக்ஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் படித்தா போதும், கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணாமல் போனோம்னா அந்த கைடு இந்த கைடு எல்லா கைடுமே வாங்கி வச்சுன்னு ஒரு கன்ஃபியூஸ் அடிஞ்சு அணிஞ்சுவாங்க, சரிங்களா. அதனால் என்ன பண்ணுறீங்க, ஒரே ஒரு விஷயம், சமச்சீர் புத்தகத்தை மட்டும், அதில் வந்து சிலபஸ் இருக்கிற டாபிக்ஸை மட்டும் படிங்க, ஓகேங்களா. இப்போ எக்ஸாம்பிள் ஹிஸ்ட்ரினா சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஆரம்பிக்குதா, அப்போ அதுக்கு முன்னாடி இந்த பழைய கற்காலம், புதிய கற்காலம், ஆரிய நாகரிகம் இதெல்லாம் வந்து அப்படியே உமி பண்ணிவிட்டு சிந்து சமவெளி நாகரிகம் மட்டும் படிங்க. அது எந்த புக்கில் இருக்குது, 6th bookலையும் இருக்கும், அதேமாதிரி 12th bookலையும் இருக்கும். ஸோ அப்போ ரெண்டு புக்கையும் கம்பைன் பண்ணி படிங்க. அப்படி ரெண்டு புக்லேயும் ஒரே சிலபஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஹையர் ஸ்டாண்டர்ட் ஸ்டடீஸை ஃபஸ்ட்டு படிங்க. எப்படி சொல்ல நான் சொல்லுறது புரியுதுங்களா, அதாவது ஒரே கண்டென்ட் வந்து ரெண்டு புஸ்தகத்தில், அதாவது 6th லையும், அதாவது 6th லேருந்து 10th லேருந்து ஒரு கண்டென்ட்லையும், அதே மாதிரி எப்படினா இருக்கலாம், சப்போஸ் 6th லையும் 10th லையும் இருக்குன்னா 10th லேருந்து ஃபஸ்ட்டு படிங்க. புரியுது, நான் சொல்லுறது வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டாண்டர்ட் புக்ஸுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் கொடுங்க. ஏன்னா அதை நீங்கள் ஃபஸ்ட்டு படிச்சிங்கன்னா மீதி வந்து ஈஸியாக கவர் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள்னா இது ஒரே ரீசன் தான் நான் சொல்லுவேன், கடலை நீச்சல் அடிக்க ஒருத்தன் கற்றுக்கினான்னா அவனால் கண்டிப்பாக குட்டையாக இருக்கலாம், ஏரியாக இருக்கட்டும், ஆறாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நீச்சல் அடிக்க முடியும், சரிங்களா. கடலில் நீச்சல் அடிக்கிறதுனா மீதி எல்லாமே ஈஸியாக மாறிடும். அதான் நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஹையர் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு முடிச்சிட்டீங்கன்னா ஒரு சில ஹையர் ஸ்டாண்டர்ட் எப்படி சார் படிக்கிறது ஒரு கண்டினியூனா இருக்காது அப்படின்ற ஒரு டவுட் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு 6ஆம் கிளாஸ் பையனோ ஒரு 8ஆம் கிளாஸ் பையனோ கிடையாது, நீங்கள் எல்லாமே ஒரு டிகிரி ஸ்டூடெண்ட் வந்து மினிமம் வந்து எல்லாருமே டிப்ளமோ அல்லது பார்த்தீங்கன்னா 12th முடிச்சிருப்பீங்க. ஸோ அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் படித்த சிலபஸ் தான் படிக்க போகிறீங்க. படித்த விஷயத்தையே நீங்கள் படிக்கிறதுல எந்த விதமான உங்களுக்கு பயமும் தயக்கமும் தேவையில்லை, அதெல்லாம் வந்து நீங்கள் தூக்கி போடுங்க. நீங்கள் பார்த்த ஒரு விஷயத்தை, அதாவது நீங்கள் சின்ன வயசுலேயே படித்து தூக்கி போட்டு வந்த விஷயத்தை தான் இப்போனாப்போ நீங்கள் ஒரு மெச்சூரிட்டியான வயசில் பார்க்க போகிறீங்க. ஸோ அதனால் அந்த பயத்தை வந்து ஐயோ புது புக்காக புது புக்குனா ஃபுல்லாக மாறிடுமா, அதெல்லாம் கிடையாது. புது புக்குனா என்ன ஃபஸ்ட் அதை தெரிஞ்சுங்க. புது புக்குன்றது என்னென்னா பழைய புக்கோட அப்டேஷன். இப்போ நம்ம ஒரு வாட்ஸ்அப் வச்சிருப்போம், வாட்ஸ்அப் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேஷன் கேதுன்னு வச்சிங்களேன், அப்டேட் பண்ணுறோம் அது புது வாட்ஸ்அப்பாக மாறிடுமா, பழைய வாட்ஸ்அப் எல்லாமே இருக்கும், ஒரு சில ஃபீச்சர்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதே தான் புக்லேயும், பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா இருக்கிற கண்டென்ட் தான் இதுலேயும் இருக்கும். இப்போ காந்தி பிறந்த இடம் போர் பந்தர்னா பழைய புக்கிலையும் போர் பந்தர் தான், புது புக்கிலையும் போர் பந்தர் தான். ஏன்னா புது புக்கில் காந்தியை பற்றி ஒரு 2 விஷயம் இல்லை 3 விஷயம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. இதான் வந்து வித்தியாசமே தவிர பழைய புக்கும் புது புக்கும் டோட்டலாக வேரியன்ட்ன்றதுலாம் தப்பான ஒரு பார்வை, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அதை விட ஒரு 10% இல்லை ஒரு 15% வந்து புது புக்கில் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அந்த 15% மட்டும் தான் நீங்கள் புதுசாக படிக்க போகிறீங்க, அதை விட ஒரு புது புக்கு படிக்கணும் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு விஷயத்தை சேர்த்துக்காதீங்க, சரிங்களா. ஸோ அப்போ நான் பண்ணணும் சிலபஸை படுத்தணும். அதுக்கு அடுத்த விஷயம் தான் படிக்க ஆரம்பிக்கணும், நல்ல விஷயம். ஓகே, இதெல்லாம் பயிட்டு பிறகு தான் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும், இல்லை அரைகுறையாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ படிக்க போகிறேன் சார், நான் எப்படி சார் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் கண்டிப்பாக ஒன்று இருக்கும். நம்ம 6th லேருந்தே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த டீச்சர் மூலமாக அந்த சப்ஜெக்ட் பிடிச்சிருக்கலாம், இல்லை அந்த விஷயத்தை சொல்லி கொடுத்த ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிடிச்சிருக்கலாம், இல்லை நம்ம போன டியூஷன் வந்து பிடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கெமிஸ்ட்ரி பிடிக்கும், ஏன்னா கெமிஸ்ட்ரி போன வாத்தியார் எனக்கு பிடிக்கும், அதனால் கெமிஸ்ட்ரி பிடிச்சதுனால நான் பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரி எடுத்தேன். ஓகே, அதெல்லாம் வந்து ஒரு நமக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னன்னா ஒரு சில விஷயத்தை நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சதும் ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், அது எதன் மூலமாக வேணா இருக்கலாம், அந்த சப்ஜெக்ட் ஃபஸ்ட் எடுத்து அந்த சிலபஸை ஃபஸ்ட்டு முடிங்க. ஓகே, அது முடிச்சிட்டு உங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைச்சது, ஏன்னா நீங்கள் பிடிச்ச விஷயத்தை ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நீங்கள் அந்த ஆரம்ப புள்ளி மட்டும் இல்லாமல் இறுதி புள்ளி வரைக்கும் அந்த விஷயம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் ஆரம்பிச்சுன்னா பிடிக்காத சப்ஜெக்டில் இருந்தாலுமே அதனால் ஆட்டோமேட்டிக்காக பிடிச்ச சப்ஜெக்டாக நீங்கள் படிக்க உங்களுக்கு மாறிட்டே வரும், சரிங்களா. அதனால் நான் சொல்லணும்னா தயவு செஞ்சு என்ன பண்ணினா உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு எடுத்து எதை பற்றியுமே யோசிக்காமல் ஒரு நோட் புக் வாங்கி நோட்ஸ் எடுத்து படிங்க. ஓகேங்களா, என்ன சார் நோட்ஸ் எடுத்து படிக்கணுமா, நான் புக்ஸ்லேயே படிச்சேன், புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அழகழகாக கொடுத்துருக்காங்க, அதாவது எல்லாமே பிக்சரோடு கொடுத்துருக்காங்க, அதை படித்து ஈஸியாக இருக்குன்னா ஃபஸ்ட் வாட்டி படிக்க ஈஸியாக இருக்கும், அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஓகேங்களா, ஏன்னா ஃபஸ்ட் வாட்டி நீங்கள் ஒரு லெசன் முடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு 10 நிமிஷம் ஒரு 1 hour ஆகுதுன்னா செகண்ட் வாட்டி படித்தாலும் அதே 1 hour தான், தேர்ட் வாட்டி படித்தாலும் அதே 1 hour தான் ஆகும். அதே நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சிங்கன்னா ஃபஸ்ட் டைம் நோட்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் ஆகும், ஆனால் அந்த 2 மணி நேரம் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நோட்ஸ் இருக்கும்போது ஆச்சுன்னு வச்சிங்களேன், செகண்ட் டைம் நீங்கள் படிக்கும்போது 10 நிமிஷத்தில் படிச்சிடலாம்.
ஓகேங்களா. ஸோ அதனால என்ன சொல்லுனா ஃபஸ்ட் டைம் மட்டும் தான் நோட்ஸ் எடுத்து கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் கஸ்டமர்னு சொல்லி நீங்கள் அப்படியே ஓட்டினா கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும் சரிங்களா. அதனால் நோட்ஸ் எடுத்துனே வச்சிங்களேன் ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து கால் ஃபர்றதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நோட்ஸாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா கால் ஃபர் வந்த பிறகு அழகாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்தீங்க, நோட்ஸ் அது கலெக்ஷன் ஆஃப் மெட்டீரியல் பண்ணிட்டோடனே அப்புறம் கலெக்ஷன் ஆஃப் இம்பார்ட்டன்ட் நோட்ஸ். ஓகேங்களா, அந்த நோட்ஸ் எடுத்துகிட்டு உடனே அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டினியூ ரீடிங் இருக்கணும். ஓகேவா. கண்டினியூனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு ஒரு முறை படிக்கிறது, 5 நாள் ஒரு முறை படித்து நான் இன்றைக்கி படிச்சிட்டேன் நாளைக்கு வந்து என் தங்கச்சி காது குத்துறாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என் தம்பி பசங்களுக்கு காது குத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே 2 நாள் லீவ் போடுது, மச்சான கல்யாணம் மாமன கல்யாணம் சொல்லிட்டு அந்தமாதிரி லீவ் போடக்கூடாது. என்ன விஷயமா இருந்தாலும் டெய்லியும் வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் படிங்க, 2 மணி நேரம் படிக்கலாம் முக்கியம் இல்லை, டெய்லி நீங்கள் படித்தாலே போதும் சரிங்களா. அதனால் கண்டினியூ ரீடிங் வச்சுங்க. அதேமாதிரி ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் சார் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டிருக்கீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 8 மணி நேரம் படிக்கலாம், 10 மணி நேரம் படிக்கலாம், 2 மணி நேரம் படிக்கலாம், 1/2 மணி நேரம் படிக்கலாம். நீங்கள் படிக்கிற டைம் வந்து வேலியபிளாக இருந்தால் போதும் சரிங்களா. அதான் என்ன பொறுத்த வரைக்கும், ஏன்னா 8 மணி நேரம் படித்து ஃபெயில் ஆனவங்களும் இருக்காங்க, 2.5 மணி நேரம் படித்து பாஸ் பண்ணவும் இருக்காங்க. ஸோ அதனால் அந்த நேரம் என்பது பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் உங்களுக்கு பாதிக்காது. அந்த நேரத்தை நீங்கள் படித்த விஷயம் தான், 8 மணி நேரத்தில் ஒருத்த 10 பக்கம் படித்தான்றதுக்கும் 2 மணி நேரத்தில் ஒரு 10 பக்கம் படித்தாலும் ரெண்டுமே ஒரே விஷயம் தான். நல்லா புரிஞ்சுங்க, 2 மணி நேரத்தில் 10 பக்கம் படித்தாலும் 8 மணி நேரத்தில் 10 பக்கம் படித்தாலும் ரெண்டுமே ஒரே விஷயம் தான். அவன் நேரத்தை வீணடிச்சிருக்கான். அப்போ நேரன்றது முக்கியம் இல்லை, நீங்கள் எவ்வளோ படிச்சிங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் படிச்சுங்கிறத விஷயத்தை விட ஒரு நாளைக்கு எவ்வளோ பக்கத்தும் அதாவது எவ்வளோ பாடப்பகுதி நம்ம படிச்சுன்றத பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தா ரிவிஷன் எவ்வளோ படிச்சுன்றத அதை வந்து அன்னன்னைக்கு அதாவது ஒரு பார்த்தா ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ நீங்கள் படித்த விஷயத்தை ரிவிஷன் பண்ணும். ஓகேங்களா. நம்ம சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, சம்பாதிச்சது நம்ம எந்தளவுக்கு சேர்த்து வச்சுருக்கிறதா பெரிய விஷயம். அதேமாதிரி தான் நீங்கள் படித்தது பெரிய விஷயம் இல்லை, படித்தது எந்தளவுக்கு நீங்கள் சேர்த்து வச்சிருக்கீங்க அதான் ரொம்ப முக்கியம். ஸோ அது படித்தது எந்தளவுக்கு ஞாபகம் வச்சிருக்கின்றது விஷயத்தை வந்து அந்த ரிவிஷன்ற ஒன்று மூலமாக தான் நீங்களால் பார்க்க முடியும். ஓகே. அதுக்கப்புறம் லாஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட், ஒரு மார்க் டெஸ்ட். ஓகேவா. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு லெசன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சயின்ஸ் ஃபுல்லாக முடிச்சேன் சார், நான் எப்படி சார் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் எதுங்க. இந்த டெஸ்ட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த புக்ஸ் வேணாலும் ரெஃபர் பண்ணலாம், சுறா புக் வாங்கிக்கலாம், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சக்தி கைடு எந்த கைடு வேணாலும் எந்த இன்ஸ்டியூட் சொல்லக்கூடிய கைடு எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். ஏன்னா டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் யாருமே பிரச்சனை இல்லை, நோட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் கொஸ்டின் பேப்பர் பொறுத்தவரைக்கும் எந்த கொஸ்டின் பேப்பர் இருந்தாலுமே எடுத்து போடுங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது சரிங்களா. கொஸ்டின் பேப்பர் பொறுத்த வரைக்கும் நான் எதை வேணாலும் ஃபாலோ பண்ண சொல்லுவேன், ஏன்னா கொஸ்டின் பேப்பர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு வகையான ஒரு ப்ராக்டிஸ் தான் தவிர, ஆனால் நோட்ஸ் மட்டும் ஒரே நோட்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் சரிங்களா. ஸோ கொஸ்டின் பேப்பர் நீங்கள் என்ன கொஸ்டின் பேப்பர் யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வீக்லி இல்லை வீக்லி 2 வாட்டியோ இல்லை வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா 1 வாட்டியோ ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் படித்த சிலபஸ் மட்டும் தான் டெஸ்ட் அட்டன் பண்ணணும், படிக்காதலாம் எடுத்து போடக்கூடாது. ஓகேங்களா. அதே முக்கியமாக நான் வச்சுங்க, நீங்கள் படித்த ஒரு விஷயத்தில் நீங்கள் நான் டெஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் படிக்காதலேருந்து எவ்வளோ எடுத்துப்பாங்கன்னு சொல்லி நினச்சிங்களேன், 100 கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு 10 கொஸ்டின் தான் தெரிஞ்சிருக்கும், ஐயோ நமக்கு ஒன்றுமே படி தெரியலையே அப்போ நம்ம ஒன்றுமே படிக்கலையே அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துடும், அது ஒரு குற்றம் உணர்ச்சியாயிடும். அதனால் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அந்த படித்தது உண்டான நோட்ஸை மட்டும் நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள், அதான் உங்களுக்கு கை கொடுக்கும். அதேமாதிரி ஒரு சில வந்து பேராகிராஃப் எழுதி பார்ப்பாங்க, இப்போ எக்ஸாம்பிள் ஹிஸ்ட்ரி இருக்கா, சிந்து சமண நாகரிகம், சிந்து சமண எப்படி இருக்கும், எப்படி ஆரம்பிக்கும், வருஷம் என்ன, என்னென்ன பகுதி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நோட்ஸ் மாதிரி எழுதினு வராங்க. அந்த மாதிரி எதுவும் ஒரு வகையான மெத்தட் தான், அதே நீங்கள் ஃபாலோ பண்ணால் அது வந்து இதை விட சூப்பராக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணால் எதலாம், அது வந்து உங்களுடைய கிரியேட்டிவ் பொறுத்து இருக்குது. நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணி எதலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார் போட்டு எதுவும் அந்த மாதிரி எதலாம், இல்லை ஐஃபோன் போட்டு எதலாம், அது வந்து உங்களுடைய மெத்தடை பொறுத்து இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா. ஸோ இந்த top 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலே கண்டிப்பாக வந்து முதல் முயற்சியில் உங்களை வெற்றி பெற முடியும். ஸோ எல்லாமே சொல்லிட்டுருப்பாங்க அதெல்லாம் வெட்டி போட முடியாது, அதெல்லாம் தப்பு, இதெல்லாம் வராது, உன்னால் முடியாதுன்னு சொல்லுவாங்க. யார் சொல்லத்தையும் கண்டுக்காதீங்க, உங்களால் முடியும். அதாவது நீ யார் என்பதை உன் உள்ள உள் மனசு மட்டும் தான் சொல்லணும் சரிங்களா. அதனால் உங்களுடைய பவர் என்னெடுத்து உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஒரு சில டைம் வந்து அவங்களுக்கே தெரியாது, அந்த முயற்சி பண்ணும்போது மட்டும்தான் அவங்களுக்கு அது தெரிய வரும். ஸோ அதனால் இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது என்னென்னு சொல்லியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு வந்து கலெக்ஷன் ஆஃப் மெட்டீரியல், அதாவது என்ன எக்ஸாம் படிக்க போகிறீங்க, அந்த எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸ் என்ன, அந்த எக்ஸாமுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் அது சிலபஸ் அது எங்கேன்னு சொல்லியிருக்கேன், சமைச்சர் புத்தகத்தை எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ரீட் பண்ணணும், இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். ஓகேங்களா. கடைசியாக வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள், இது பண்ணாலே கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெற முடியும். அடுத்த வீடியோ பதில் இதுமாதிரி சுவாரஸ்யமான தகவலும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு அர்ஃபன் தோன் அகாடமி. தேங்க்யூ.